வெள்ளக்காரன் கூட நம்மள பார்த்துத்தானே வெடத்தா வீடு வரைக்கும் கொட முடிச்சா ஒரு உலகம் வாழத்தானே வீரத்தோட ஏர் முடிச்சோம் ஒத்துமைக்கே தேர் முடிச்சோம் பாசம்னா உசுர கொடுக்குண்டா நம்ம பரம்பரை ரோஷம்னா உசுர எதுக்குண்டா கல்லுக்குள்ள ஈரம் இருக்குண்டா நம்ம கோபத்துல நிச்சயமா நியாயம் இருக்குண்டா வரும் வரலாறு நம்ம பேரை சொல்லும் இனி வருங்காலம் நம்ம வாழ சொல்லும் திசையெல்லாம் நம்ம வீரம் சொல்லும் நம்ம தலைமுறைதான்